இதெல்லாம் நடத்தியாச்சுல்ல, பிராணவாயு, மனோவாயு, விஞ்ஞானமயம், அதெல்லாம் நடத்தியாச்சு. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। सच्चिसुताष्टकम्। மாதாஜி மியூட்ல இருக்கிறாங்க. देशा गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुप्रिये प्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासति गौर भक्त वृंदा। நீங்க எல்லாரும் சச்சிசுத அஷ்டகம் பாடிட்டு இருக்கீங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பாடலாம் மாதாஜி. பாடுனீங்களா நீங்க எல்லாரும்? டெய்லி பாடிட்டு இருக்கீங்களா? இல்ல பாடல மாதாஜி. பாடவே இல்ல மாதாஜி. இன்னைக்கு நம்ம பார்த்தோம். ஓகே, இது இந்த சச்சி சுதா அஷ்டகம் வந்து சர்வபௌம பட்டாச்சாரியா பாடியிருக்கிறது. ஸோ நவ கௌரவரம் நவ புஷ்பசரம் நவ பாவதரம் நவ லாஷ்யபரம் நவஹாஷ்யகரம் நவ ஹேமவரம் பிரணமாமி சச்சி சுத கௌரவரம் नव प्रेमयुतं नवनीतशुचं नववेशकृतं नव प्रेमरसं नवदा विलसत्सुभप्रेममयं प्रणमामि सचिसुतगौरवरं हरिभक्तिपरं हरिनामधरं करजपकरं हरिनामपरम् नयने सततं प्रणयेषु रुद्रं धरं प्रणमामि सचिसुत गौरवरं सततं जनत भवतापहरं प्रमार्तपरायण लोकगतिं नवलेहकरं जगतापहरं प्रणमामि सचिसुत गौरवरम् निज भक्तिकरं प्रियचारुतरं नतनर्तन नागर राजकुलं कुलकामिनि मनसलास्यकरं प्रणमामि सचिसुत गौरवरं करतलवलं कलकन्तवरं मृदुवद्य सुवीनकया मधुरम् निज भक्ति गुणावृत नयत्यकरं प्रणमामि सचिसुत गौरवरं युगधर्मयुतं पुनरानन्दसुतं धरणी सुचित्रं भवचितं तनुध्यानचित्तं निजवासयुतं प्रणमामि सचिसुत गौरवरम् अरुणं नयनं चरणं वसनं वदने शकीलितं स्वकानमधरं कुरुते शूरशं जगतजीवनं प्रणमामि सचिसुत गौरवरम्. నువ్వు ఎంత ఇంటరప్షన్ చేస్తావు తెలిసిన సాత్విక, యూ డోంట్ వాల్యూ మై సర్వీస్ యాక్చువల్లీ. ఐ నో వెరీ వెల్. నువ్వు మాట్లాడతావంటే కదా వాళ్ళు ఫోన్ చేస్తారు. తమిళ్లో படிக்கவா மாதாஜி? అదే 2 నంబర్ పంపి 3 నంబర్ నేను మాట్లాడతా. నాకు నంబర్ పంపించు. 6 గంటలకు వెళ్ళినా ఎత్తుకొని పో. ఎత్తుకొని పో.
నాకు తెలుసు ఓవర్ ది హెయిర్ నాకు తెలుసు ఎత్తుకొని పో. ஓகே, இது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், மீனிங் படிச்சிருக்கோம் மாதாஜி, வேண்டாம். ஒன்லி பாடல் ஒன்று பாடலாம் அப்படின்றதுக்காக தான். நானும் உங்களோட சேர்ந்து பாடினதோட சரி, அதுக்கப்புறம் பாடவே இல்லை. ஓகே, எங்க வரைக்கும் முடிச்சோம் நம்ம? இதெல்லாம் முடிச்சோம் இல்லையா? இந்த வாட் தோற்றம் இஸ் அலைவ், வாட் இஸ் டெட், இதெல்லாம் முடிச்சோம் இல்லையா? இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. அது வரைக்கும் படிச்சாச்சு சொல்லி கொடுத்துட்டீங்க மாதாஜி. படைப்பின் அதுல இருந்து நாங்க படிக்கணும், நீங்க சொல்லணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஒரு மாதாஜி. நிமிஷம் அது எங்க வருது? சரி, நீங்க வாசிங்க பார்க்கலாம். படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படைப்பின் துவக்கத்தில் பகவான் மகாவிஷ்ணு செயலற்ற நிலையிலிருந்து எத்தனை தலைப்பு சொல்லிட்டு படிங்க. 17வது 17 ஸ்லோகம். தலைப்பை சொல்லிட்டு அந்த மேல இருக்கக்கூடிய ஸ்லோகத்தையும் படிங்க, ஈஸியா கண்டுபிடிக்க முடியும் உங்களால. மய்யா தக்ஷேன பிரகிருதி சூயதே சராச்சரம் ஹேது நானேன கௌந்தேய ஜகத் விபர்யவர்த்ததே. இங்க இருக்கு. அதான் மாதாஜி, அதான் மாதாஜி. அதுக்கு கீழே ஒரு பேராகிராஃப்ல இருந்து படிங்க. சரி சரி. குந்தியின் மைந்தனே, எனது சக்திகளுள் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது ஆணைப்படி செயற்படுகிறது. அதுவே அசைகின்ற மற்றும் அசையாத ஜீவன்களை எல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணையால் இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. படைப்பின் துவக்கத்தில் பகவான் மகாவிஷ்ணு செயலற்ற நிலையில் இருந்து ஜடயியற்கையின் பிரகிருதி மீது பார்வையை செலுத்தினார். இவ்வாறு உயிரூட்டப்பட்ட அந்த சூட்சமமான ஜட இயற்கை அதிக ஸ்தூலமான ரூபங்களாக வளரத் துவங்கியது. முதலில் மகத், பிறகு 3 ஜட இயற்கை குணங்களின் உதவியுடன் பொய் அகங்காரம், பிறகு படிப்படியாக புத்தி, மனம் மற்றும் புலன்களும் பஞ்சபூதங்களும் அவற்றின் அதிதேவதைகளும் உட்பட்ட பல்வேறு மூலப்பொருட்களுக்கு அதிபதிகளான தேவர்களால் கண்ணுக்கு தெரியும் உலகை உற்பத்தி செய்வதற்கு இணைந்து செயற்பட இயலவில்லை. அப்பொழுது பகவான் விஷ்ணு தமது தனி பெருங்கருணையினால் மீண்டும் ஒருமுறை அவ்விஷயத்தில் தலையிட்டார். இது ஸ்ரீமத் பாகவதத்தில் 3.5 38 39 பின்வருமாறு விவரிக்கப்படுகிறது. ஏதே தேவ கலா விஷ்ணு கலா மயாம்ச லிங்கீனக நானாத்வாத் ஸ்வ கிரியானிஷா புரோகா பிராஞ்சலயோர்விபும் தேவ உகு நனாம் தேவ பதாரவிந்தம் பிரபன்ன தாபோபசமாதாபத்ரம் யன்மூலகேதாயதோ அஞ்ஞயுஷோரு சம்சார துகம் பகிர் உத்சிபந்தி. பௌதீக மூலப்பொருட்களை ஆளும் தேவர்கள் பகவான் விஷ்ணுவின் சக்தி வாய்ந்த அம்சங்கள் ஆவார். புறசக்தியின் கீழ் செயற்படும் நித்திய காலத்தினால் உருவாக்கப்பட்டுள்ள அவர்கள் பகவானின் பின்பகுதிகள் ஆவர். அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பிரபஞ்ச இயக்கத்திற்குரிய பல்வேறு கடமைகளை அவர்களால் நிறைவேற்ற முடியாததால் அவர்கள் பின்வருமாறு பகவானிடம் மனங்கவரும் பிரார்த்தனைகளை செய்தனர். தேவர்கள் கூறினர், எம்பெருமானே, குடையை போன்றுள்ள தங்களுடைய தாமரை பாதங்கள் சரணடைந்த ஆத்மாக்களை எல்லா பௌதீக துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றுகின்றன. அவற்றை புகலிடம் கொண்ட முனிவர்கள் பௌதீக துன்பங்களை எல்லாம் களைந்து விடுகின்றனர். எனவே தங்களுடைய தாமரை பாதங்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்கள். மூலப்பொருட்கள் அதிபதிகளான அந்த தேவர்களின் பிரார்த்தனைகளை கேட்ட பரமபுருஷர் பிறகு அவர்களுக்கு தமது ஆதரவை காட்டினார். பாகவதம் 3.6.13 இது தாசாம் ஸ்வசக்தீனாம் சித்தானாம் அசமேத்ய ச பிராசுப்த லோக தந்த்ரானா நிசாம்ய கதிம் ஈஸ்வரக கால சம்யாம் ததா தேவீம் பிப்ரசக்திம் உருக்ரமக த்ரேயோ விம்சதி தத்வானாம் கணம் ருகபத் ஆவிசத் சோ அனுப்பிரவிஷ்டோ பகவம் சேஷ்டா ரூபேன தம் கணம் பின்னம் சம்யோஜயாம் ஆச சூப்தம் கர்ம பிரபோதயன். இவ்வாறாக மகத் தத்துவத்தை போன்ற பகவானுடைய சக்திகளின் சேர்க்கை இல்லாமல்
படைப்பு செயல்களின் முன்னேற்றம் தடைப்பட்டிருப்பதை பகவான் கேள்விப்பட்டார். சர்வசக்தி படைத்த பகவான் பிறகு வெவ்வேறு மூலப்பொருட்களை ஒன்று சேர்க்கும் தமது புறசக்தியான காளி தேவியுடன் ஒரே சமயத்தில் 23 மூலப்பொருட்களையும் புகுந்தார். இவ்வாறு பரமபுருஷர் தமது சக்தியின் மூலமாக மூலப்பொருட்களில் புகுந்த பொழுது உறங்கி எழுந்தவன் மீண்டும் தனது செயலில் ஈடுபடுவது போல எல்லா ஜீவராசிகளும் வெவ்வேறு செயல்களில் ஈடுபடும்படி புத்துணர்வு அளிக்கப்பட்டனர். கிருஷ்ணா புத்தகத்தில் ஸ்ரீல பிரபுபாத ஆத்மாவை மறைக்கும் 5 வகையான அகங்காரங்களை விளக்குகிறார். உடலுக்குள் 5 பிரிவுகளை கொண்ட வாழ்வு நிலைகள் உள்ளன. அவை அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம் மற்றும் ஆனந்தமயம் எனப்படுகின்றன. இவை தைத்திரிய உபநிஷத்தில் பிரம்மாண்ட வல்லியில் விவரிக்கப்பட்டுள்ளது. வாழ்வின் துவக்கத்தில் ஒவ்வொரு ஜீவனும் உணவை பற்றி உணர்வை மட்டுமே கொண்டுள்ளான். ஒரு குழந்தை அல்லது ஒரு மிருகம் நல்ல உணவை பெறுவதால் மட்டுமே திருப்தி அடைகிறது. திருப்தியாக உண்பதையை லட்சியமாக கொண்டுள்ள இந்த உணர்வு நிலை அன்னமயம் என்று அழைக்கப்படுகிறது. அன்னம் என்றால் உணவு என்று பொருள்படும். இதன் பிறகு உயிர் வாழ வேண்டும் என்ற உணர்வு நிலையில் ஒருவன் வாழ்கிறான். ஒரு நாள் தன் வாழ்வை எந்த பாதிப்பும் அல்லாத அழிவும் இல்லாமல் தொடர முடியுமானால் தான் மகிழ்ச்சி அடைவதாக அவன் நினைக்கிறான். இந்நிலை உயிர் வாழ உணர்வு பிராணமயம் என்று அழைக்கப்படுகிறது. இந்நிலைக்கு பிறகு ஒருவன் மனோதளத்தில் இருக்கும் பொழுது அவ்வுணர்வு மனோமயம் என்று அழைக்கப்படுகிறது. பௌதீக நாகரீகமானது முக்கியமாக 3 படிகளில் தான் அமைந்துள்ளது: அன்னமயம், பிராணமயம் மற்றும் மனோமயம். நாகரீகமடைந்த மனிதர்களின் முதல் கவலை பொருளாதார முன்னேற்றம் ஆகும். அடுத்த கவலை அழிவை எதிர்த்து தற்காத்து கொள்வது. அடுத்ததாக வரும் உணர்வோ மனோ தத்துவமாகும். அதாவது வாழ்வின் முக்கியத்துவங்களை பற்றி தத்துவ வார்த்தமான அணுகுமுறை. பிரம்மபுச்சம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? 13வது அத்தியாயம் பகவத்கீதையில. ஓகே, பிரம்மபுச்சம்ல அன்னமய கோஷா, பிராணமய கோஷா, ஞானமய கோஷா, விஜயானமய கோஷா, ஆனந்தமய கோஷா எல்லாம் பரமாத்மாவுடைய 5 நிலைகள், அவர் குடிக்கொண்டிருக்கக்கூடிய 5 விதமான நிலைகளை பற்றி நாம படிச்சிருக்கோம். அதுதான் இந்த இடத்துல மீண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இப்போ நான் ஸ்லோகம் படிக்கலாம், விளக்கம் மட்டும் கொடுத்துட்டே போகலாம். சரிங்களா? ஸோ இங்க படைப்பின் ஆரம்ப கட்டத்துல மகாவிஷ்ணு இந்த பிரகிருதி இருள் என்பது அஜ்ஞானம் இல்லையா? அவ்வாறாக இருண்ட பிரதேசமாக தான் இருந்தது. பகவானுடைய கடைக்கண் பார்வை இந்த பிரகிருதி மீது பட்டதால அதுதான் அதாவது இந்த பிரகிருதி எனக்கூடிய இந்த அதாவது பௌதீக பொருட்கள் மீது அவருடைய கண் பார்வை பட்ட பிறகு அதுதான் கருவுற செய்வது அப்படிங்கறத நம்ம இம்ப்ரெக்னேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இடங்களை படிக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த பிரகிருதி செயல்பட இயங்க ஆரம்பிக்கிறது. பிரகிருதி பிகன் டு எவால்வ் இன்டு மோர் கான்கிரீட் ஃபார்ம்ஸ். முதல்ல மகத்தத்துவம், அதுக்கப்புறம் அகங்காரம், அதுக்கப்புறம் பஞ்சமகாபூதங்கள். நீங்க அந்த இது ஒரு அண்டத்தினுடைய இதை பாத்தீங்கன்னாக்கா 7 அடுக்குகள் இருக்கும். அதுல அவுட்டர் லேயர் பாத்தீங்கன்னாக்கா மகத்தத்துவம் இருக்கும் இல்லையா? அந்த மகத்தத்துவம் எதனால ஆகிறது? பகவானுடைய கடைக்கண் பார்வையால ஆகிறது. ஸோ அப்ப அந்த அண்டத்தின் மீது படும்போது அவுட்டர் லேயர் அந்த மகத்தத்துவத்திலிருந்து என்ன வரும்? ஆக்சுவலி அகங்காரம். ஸோ அது ஒரு பிபிடியில் ஒரு நிமிஷம் இருக்கும். ஐ திங்க் உங்களுக்கு மோஸ்ட்லி அதிக மாதாஜியும் சொல்லியிருப்பாங்க, சொல்லி கொடுத்துருப்பாங்க. Last person.
ஸோ இந்த சாப்டர்ல இருந்து நீங்க பார்க்கும்போது ஓகே. ஸோ காரணோதக சாய் விஷ்ணு எல்லா ஜீவன்களிலுமே இருக்கக்கூடியவர் இல்லையா? சாரி, எல்லா அண்டங்களுமே அவரால் தான் படைக்கப்படுற சார். சிரோத கஷாய் நினைச்சிட்டேன். ஓகே, காரணோத கஷாய் விஷ்ணு. ஸோ இந்த காரணோத கஷாய் விஷ்ணுல இருந்து தான் அவருடைய உடல் அதாவது அவருடைய நாசி துவாரங்கள் இருந்து சுவாசமும் உடல் நாளங்களிலிருந்து தான் வந்து எல்லா அண்டங்களுமே வந்து படைக்கப்படுகிறது. இங்க இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பிக்சரை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஆனா அதற்கு காரணம் என்ன? மூல காரணம் டைம் ஃபேக்டர் தான். மூல காரணமே காலம். காலம், கர்ம அண்ட் சுபாவம், இந்த மூன்று இதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா செயலற்ற நிலையில இருக்கக்கூடியதுதான் பிரதானா. நான் உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் இல்லையா? தோன்றாத நிலையில் இருக்கக்கூடியதுதான் பிரகிருதி. வந்து எப்பொழுது தோன்றாத நிலையில இருக்கோ அப்படின்னா செயல்படாத நிலை, வெளிப்படுத்தாத நிலையில இருக்கோ அதுதான் வந்து அவ்வியக்த நிலையில இருக்கக்கூடியது. வந்து பிரகிருதி அவ்வியக்த நிலையில இருந்தா அது பிரதானா அப்படிங்கறத வந்து நாங்க படிச்சிருக்கோம். ஐ திங்க் 3rd கேண்டர்ல ரொம்ப அழகா படிச்சிருக்கோம். ஸோ இந்த அதுக்கான மூலப்பொருட்கள் எங்க இருந்து வருது? இந்த மூலப்பொருட்கள் எல்லாமே இந்த ஒரு காரணம், காரியம் எல்லாமே நம்ம வந்து படிக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த மூலப்பொருட்கள் இதுக்கு காலத்தினால், இந்த பௌதிக உலகத்துக்கு மட்டும்தான் காலமே. இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது எல்லாமே கர்மங்கள் அடிப்படையில தான். இந்த கர்மம் வந்து 3 குணங்களால பார்க்கும்பொழுது நம்ம சுபாவம் என்ற அந்த இயற்கையினுடைய 3 குணங்கள், அதை கொண்டுதான் அந்த சுபாவம் வருகிறது. ஓகே, இது எல்லாத்தினுடைய கலவை தான் பிரதானம். அந்த பிரதானம் என்ன ஆகுதுனாக்கா மகத்தத்துவமாக மாறுகின்றது. சோ இதுல சத்வம், ரஜஸ், தமஸ் இது எல்லாமே கலந்த நிலையில இருக்கிறது மகத்தத்துவம். அந்த மகத்தத்துவம் எதுவாக உருமாறுகிறது? அகங்காரமாக உருமாறுகிறது இல்லையா? அதுல ரொம்பவுமே ப்ராமினென்டா இருக்கிறது எது? அகங்காரமாக அப்ப இருக்கு. மகத்தத்துவத்துலதான் இந்த இதெல்லாம் பிரதானம்ங்கிறது இருக்கு மாதாஜி. 24 பண்புகள் இது எல்லாமே சேர்ந்ததுதான் பிரதானமா மாதாஜி? எஸ் எஸ், எல்லாமே படிச்சது எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? எல்லாமே 24 பண்புகளுமே இருக்கிறது இதுதான். ஆனா இந்த பிரபஞ்சம் படைக்கிறதுக்கான காரணங்கள் என்ன? நாம் எல்லாருமே பகவானை போல ஆளணும் இல்லையா? பகவானுக்கு சமமாக இருக்க வேண்டும், நாமே கடவுள் என்று ஆக வேண்டும், இப்படி வேறுபட்ட எண்ணங்கள் இல்லையா? அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அந்த தன்மை வரும்போது இறைவனை நாம் என்ன பண்றோம்? மறந்து விடுகின்றோம். எப்பொழுது நாம் இறைவனை மறக்கின்றோமோ அப்போ இந்த காலத்திற்கு உட்பட்ட, கர்மத்துக்கு உட்பட்ட மற்றும் வந்து இந்த 3 குணங்களுடைய கீழே இருக்கக்கூடிய சுபாவத்திற்கு உட்பட்டு இந்த 3மே முக்கியமான ஒரு, அதாவது இப்ப நம்ம கெமிஸ்ட்ரி, புஷ்ப மாதாஜி இருக்காங்களா? கெமிஸ்ட்ரி தானே அவங்க. இப்போ வந்து ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்றோம் இல்லையா? இந்த இதோட இந்த மெட்டீரியல் சோடியம் பிளஸ் ஆக்சிஜன் ஏதோ ஒன்று பண்றோம். அதுல வந்து சென்டர்ல ஒரு கேட்டலிஸ்ட்னு ஒன்று ஆட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ மெயின் இன்கிரீடியன்ட் அதை ஆட் பண்ணும்போது இது வந்து அவுட்கம் வந்து டிஃப்ரெண்டா வரும் இல்லையா? இது 2 மட்டும் கலந்தா மட்டும் ஒரு ஒரு அதாவது அவுட்கம் கிடையாது. அது மெயின். இப்போ 24 பண்புகள் இருக்குன்னா, ஆனா அதுக்கெல்லாம் அடிப்படையில மூல காரணம் இந்த மாதிரி மெயின் இன்கிரீடியன்ஸ். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ரசம் தாளிக்கிறோம்னா எல்லா கடுகு எல்லாமே போட்டு கருவேப்பிலை இல்லையா, மிளகாய், அதுக்கப்புறம் வந்து ஜீரகம், வெந்தயம் இல்லையா, மிளஞ்சீரகம்லாம் போட்டு பண்றோம். ஆனா அதுல மெயின் இன்கிரீடியன்ட் எது சொல்லுங்க? பெருங்காயம். ரொம்ப, அதாவது பெருங்காயம் போட்டாதான் அந்த கம்மன் வாசனையே வரும் இல்லையா? இல்லைன்னா ரசம் மாதிரியே இருக்காது இல்லையா? நீங்க ரசத்துக்கு வந்து பெருங்காயம் போடாம பண்ணி பாருங்க, அது ஏதோ ஒரு நார்மலான ஒரு சாறு மாதிரி தான் இருக்கும் சாப்பிடுறதுக்கு. அது மெயின் கொடுக்கக்கூடியது எது? டைஜஷன் கொடுக்கறது வந்து, வாசனை கொடுக்கறது வந்து பெருங்காயம். அது மாதிரி நம்ம மிச்ச ஐட்டம் எல்லாமே வந்து 24 பண்புகளுக்கு நம்ம எடுத்துட்டாலும் இந்த 3 இன்கிரீடியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சுபாவம் வந்து 3 குணங்களோட சம்பந்தப்பட்டது இல்லையா? தண்ணீருக்கு ஒரு ஈக்குவேஷன் சொல்லுவாங்க, H2O, ஹைட்ரஜன் 2H plus O2 is equal to oxygen. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி, லேட். ஓகே, கெஸ்ட். பத்மா மாதாஜி, கேட்டலிஸ்ட்னா என்ன சொல்லுங்க?
மாதாஜி இப்போ ஒரு கேட்டலிஸ்ட்னா அந்த கிரியையை வந்து தூண்டக்கூடிய ஒண்ணு மாதாஜி. அது அந்த மாதிரிதான் இது மூணுமே. ஓகே ஓகே. சோ இது பிரதானா வந்து அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் ஆஃப் த பிரகிருதி. பிரகிருதி தான் இது. ஆனா அந்த பிரகிருதி வெளிப்படுத்தாத, செயல்படாத இல்லையா, அதாவது அன்மேனிஃபெஸ்டட்னாக்கா அவ்வியக்தமா இருக்கக்கூடிய நிலையில இருக்கிறது பிரதானா. வெக்தம் என்றால் வெளிப்படுறது இல்லையா. இப்ப நான் வந்து கோவமா இப்ப நான் திட்ட போறேன்னு என் ஃபேஸ்லயே தெரியுதுன்னு வச்சுக்கோ, அது வெக்தம். ஆனா நான் கோவமா தான் இருக்கேன், ஆனா வெளியில சொல்லாமலே நான் பாட்டு சைலண்டா இருந்தேன்னா என்ன அர்த்தம்? அது அவ்வியக்தம் இல்லையா. அது போல இந்த பிரகிருதி வந்து படைக்கும் காலம் வரும் பொழுதுதான் அது வெக்த நிலைக்கு போகும். அது வரைக்கும் வந்து ஒரு முறை அந்த அழிவு, அதாவது அந்த அழியும் காலம் வரும் பொழுது இல்லையா, மகா பிரளயம் வரும் பொழுது அனைத்துமே வந்து பகவானுக்குள்ள சென்று அடங்கிய பிறகு மீண்டும் தோன்றக்கூடிய அந்த இடைப்பட்ட காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அவ்வியக்தமாக தான் இருக்கும். அதுதான் பிரதான நிலை. அங்க எதுவுமே செயல்படாது. காலம் வரும் பொழுது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கலி இந்த ஜீவன்களுடைய கர்மம் மற்றும் சுபாவத்திற்கு ஏற்றவாறு இந்த 24 பண்புகள் அதெல்லாமே ஜடம் இல்லையா, அதோட அது இதெல்லாமே வந்து சூக்ஷ்மம் இல்லையா. மேல இருக்கக்கூடிய அந்த மூன்றுமே என்னது? சூக்ஷ்ம நிலை இல்லையா. காலத்தை வந்து நம்மளால ஏதாவது ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? முடியாது இல்லையா. அதே மாதிரி கர்மம் என்பது நாம செய்யக்கூடியது, அதுவும் சூக்ஷ்மம் தான். இப்போ வஸ்து கால் கை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹார்ட் எல்லாமே இருக்கு, மண்ணு கல்லு எல்லாமே இருக்கு, அதெல்லாமே வந்து ஜடம். ஆனா இதெல்லாமே வந்து சூக்ஷ்ம நிலையில இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய தன்மை. ஸோ அந்த மூணுமே வந்து அந்த சென்டர் கேட்டலிஸ்ட் இல்லையா, அது மாதிரி தான் இது வேலை செய்யும். இந்த மகத்தத்துவம் என்ன ஆகும்னாக்கா உருமாறி அகங்காரமாக வரும். இந்த அகங்காரம் வந்து 3 விதமான பண்புகளோட வந்து வெளிப்படும். குணத்தோட சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ் இல்லையா. சத்வத்துல வந்து அதாவது சாத்விக அகங்காரம், ரஜஸ் அகங்காரம் மற்றும் தமச அகங்காரம். ஓகே, இதை நீங்க அப்புறமா ஆல்ரெடி படிச்சிருக்கோம். இத மேல இருக்கிறதெல்லாம் இப்போதைக்கு நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஆனா இந்த அகங்காரத்தினுடைய 3 விதமான நிலைகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். சோ சாத்விக அகங்காரத்துக்கு சம்பந்தப்பட்டது எதுனாக்கா மனசு மற்றும் வந்து தன்மாத்திரங்கள் இல்லையா, சென்சஸ் 10 புலன்கள், அதாவது கர்மேந்திரியங்கள் மற்றும் ஞானேந்திரியங்கள். சோ அதுல எக்ஸாம்பிள் வந்து தேவதாஸ், சென்சஸ் கிடையாது, சென்சஸ் உடைய தேவதாஸ். கண்ணுக்கு வந்து சூரிய சந்திரன் எல்லாமே நம்ம படிக்கிறோம் இல்லையா. காதுக்கு வந்து திக் வேதா, இதையும் நம்ம படிச்சிருக்கோம். நான் சொல்லியிருக்கேன் 10 டைரக்ஷன், மேல கீழே அஷ்டதிக்குகள். நாசி வந்து அஸ்வினி குமாரர்கள் இல்லையா. இது எல்லாமே நம்ம எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 10 தேவர்கள், ஆனா இந்த 10 புலன்களுக்குரிய தேவர்கள். ஓகே, அடுத்து ரஜஸ் அகங்காரம் எது பத்தி சம்பந்தப்பட்டதுன்னா புத்தி இல்லையா, சுவாசம் அதாவது உணர்வு மற்றும் 10 புலன்கள், அதாவது ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள், இதெல்லாமே ரஜஸின் கீழே தான். மனசு பாத்தீங்கன்னாக்க இந்த இடத்துல மனசு வந்து சாத்வீகமானது, ஆனா புத்தி வந்து ரஜோகுணத்தோடனது. ஓகே, அது ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து தமஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மேல பஞ்சமகாபூதங்கள் எல்லாமே தமஸ் தான், மேட்டர் இல்லையா. சப்தத்துல இருந்து அதாவது ஆகாயம், ஆகாயத்துல இருந்து தொடு உணர்வு, தொடு உணர்வுல இருந்து காற்று, காற்றுல இருந்து ரூபம், ரூபத்திலிருந்து அக்னி, அக்னியிலிருந்து சுவையிலிருந்து நீர், இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வாசனை, அது வந்து பூமி. இப்படி இத்தனை விஷயங்களுமே வந்து இது வந்து ஜடம், ஆனால் இது எதனோட சம்பந்தப்பட்டது? தமஸ். ஸோ இப்படி நம்ம இந்த இடத்துல வாசிக்கிறோம் இல்லையா. ஸோ இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாமே தான் இந்த இடத்துல மீண்டும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஈவன் ஆஃப்டர் பிகமிங் செப்பரேட்லி மேனிஃபெஸ்டட் த டீட்டிஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் எக்ஸாக்ட்லி அந்த பிக்சர்ல என்ன இருக்கோ அதுதான் இந்த இடத்துல நம்ம படிக்கிறதே இல்லையா. செகண்ட் சாப்டர்ல கேண்டோல சொல்லப்பட்டிருக்கு, ஆனா இது தேர்ட் சாப்டர்லயுமே இருக்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. கண்ட்ரோலிங் டீட்டிஸ் எல்லாமே தேவர்கள் வந்து வெளியிலயுமே அவங்க நம்மளுக்கு வந்து கண்ட்ரோலிங் தான் இல்லையா. இப்போ சூரியனும் வெளியில இருக்கார், ஆனா நம்ம கண்ணும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரியனுடைய ரெப்ரசன்டேஷன் இல்லையா. அந்த பார்வை பிரகாசம், சூரியனுடைய பிரைமரி குவாலிட்டி என்ன? பிரகாசம் இல்லையா. அது பார்வையோட சம்பந்தப்பட்டது. ஸோ இப்படி கண்ட்ரோலிங் டீட்டிஸ் ஆர் எம்பவர்டு எல்லாமே வந்து இறைவனால வந்து அவங்களுக்கு வந்து அந்த சக்தி வழங்கப்பட்டிருக்கு. ஆளக்கூடிய தன்மை, நம்மளெல்லாம் வந்து கட்டி காக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா. மேலும் தே ஆர் எம்பாடிட் பை எட்டர்னல் டைம் அண்டர் த, அவங்களுமே வந்து பகவானுடைய பின்ன பகுதிகள் தான், ஆனால் அவர்களுமே காலத்திற்கு உட்பட்டவர்கள் தான்.
அதனால நம்ம ஜாதகம்லாம் எப்படி பார்க்குறோம்? காலத்தின் அடிப்படையில் தானே. இந்த தசாபக்தி இந்த இது நடக்கும் பொழுது பிறக்கும் பொழுது இந்த இதுல பிறந்தாங்க. சில சில ஜாதகக்காரங்க எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டா கணிப்பாங்க. எப்படி கணிப்பாங்க? இந்த இந்த குழந்தை பிறந்த பிறகு இந்த வீடு வந்து முன்னேறி இருக்கும். அதே மாதிரி இந்த குழந்தை பிறகு அவருடைய தாயோ தந்தைக்கோ ஏதோ அவங்க இருக்கிறாங்களான்றத டவுட் அப்படிங்கறது எல்லாமே பர்ஃபெக்டா சொல்லக்கூடிய அந்த அந்த இதெல்லாமே வந்து எதன் அடிப்படையில? நம்ம பிறக்கக்கூடிய காலத்தின் அடிப்படையில தான் இல்லையா? பிகாஸ் தேவேர இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட இதுக்கு வந்து மாற்றம் அடைந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவங்களுடைய எல்லாமே காலத்தோட சம்பந்தப்பட்டவர்கள் தான். அவங்களுக்குமே வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் வரும்போது எங்க போறாங்க அவங்க? ஒவ்வொரு அண்டத்திற்கும் இருக்கக்கூடிய ஸ்வேத தீபம் எனக்கூடிய அந்த இந்த என்னது மில்கி ஓஷன் என்ன சொல்லுவாங்க, பார்க்கடல். பார்க்கடலாண்ட போயிட்டு அங்கே ஷீரோத கஷாய் விஷ்ணு வந்து சயனித்திருப்பார். அங்கே போய் புருஷ சுக்தத்தை வந்து பாடுவாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி தான் இங்க போயிட்டு இப்போ பகவானுக்கு எம்பெருமானே, ஸோ யுவர் லோட்டஸ் ஃபீட் இஸ் லைக் அன் அம்ப்ரெல்லா ஃபார் த சரண்டர். கொடை போன்றது உங்களுடைய திருவடிகள் வந்து சரணடைந்த ஆத்மாக்களுக்கு கொடை போன்றது. அது எப்பொழுதுமே அவர்களை வந்து இந்த பௌதீக சங்கடங்கள்ல இருந்து ரட்சித்து கொண்டிருக்கிறது. அனைத்து முனிவர்களுமே வந்து உங்களுடைய நிழல்ல வந்து சுலபமா அவங்களால கடக்க முடியாது. இறைவனுடைய திருப்பாதங்களை நாம சரணாகதி அடையும் பொழுது நமக்கு பௌதீகத்துல எத்தனை பிரச்சனைகள் வந்தாலுமே நாம் அதை கடந்து செல்ல முடியும். ஸோ வி தேர்ஃபார் ஆஃபர் அவர் ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபேசன்சஸ். அதனால உங்களுடைய திருவடிகளுக்கு நாங்க எங்களுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் அப்படின்ட்டு அந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஸோ பகவான் என்ன பண்றாரு? இவ்வாறு அவர்களுடைய புகழாரங்களை கேட்ட பிறகு அவருமே வந்து அவங்களுக்கு தரிசனத்தை கொடுக்குற ஷோட் த ஃபேவர் இல்லையா? The Lord thus heard the suspension of the progressive creative functions of the universe due to the non-combination of its potencies. Mahatatvam இல்லையா? The supreme powerful Lord then simultaneously entered into the 23 elements. அதாவது அவர் என்ன பண்றார்? அவருடைய பிரேயர்ஸ் எல்லாமே கேட்ட பிறகு மீண்டும் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நன்மைகள் இல்லையா, பெனிடிக்ஷன்ஸ்லாம் கொடுக்கணும். அவர் அந்த கடைக்கண் பார்வையை வந்து இந்த 24 பண்புகள் மற்றும் ஜீவன்கள் இது எல்லாருமே அவர் நோக்குகின்றார் இல்லையா? சோ அந்த ஜீவன்கள் எல்லாமே அதுக்குள்ள இருக்கிறது தான். ஆனா அவருடைய ஆற்றலால அனைத்துமே வந்து செயல்பட துவங்குகின்றது. எப்படின்னா தூக்கத்துல இருந்து நைட்டு படுத்தோம்னா நாம கூட பெண்ணம் மாதிரிதான் தூங்கணும் இல்லையா? சோ ஆனா காலையில எழும் பொழுது நம்ம ரிஃப்ரெஷ்ஷா எழுவோம். ஏன்னா நைட் எல்லாமே படுத்து காலையில எழும்போது மறக்கக்கூடிய தன்மை முழுசாவே மறந்து போயிடுவோம். நம்மளை சுத்தி என்ன நடக்கிறது அப்படிங்கறது வந்து டீப் ஸ்லீப்ல கண்டிப்பா தெரியவே தெரியாது இல்லையா? மேபி பாதி உறக்கத்துல இருந்தா நம்மளை சுத்தி என்ன நடக்கிறதுன்ற அந்த அலர்ட்னஸ் இருக்கலாம். ஆனா ஒருத்தர் நல்லா உறங்கும் பொழுது என்ன நடக்கிறதுன்னு தெரியவே தெரியாது. ஸோ ஆல் லிவிங் என்டிட்டிஸ் வந்து எல்லா உயிர் வாழிகளும் எப்படி வந்து எழுந்தாராங்கனாக்கா அவங்க வந்து தூங்கி எழுந்தா எப்படி செயல்படுவாங்களோ அது போன்று அவர்கள் செயல்பட ஆரம்பித்தார்கள் என்பது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. எஸ், இது படிச்சோம் இல்லைங்களா? நீங்க படிச்சீங்க. ஸோ இப்போ இந்த இது வந்து 13வது அத்தியாயம் பகவத்கீதையில இல்லையா? 13வது அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா, மியூட்ல இருங்கோ. ஹரே கிருஷ்ணா. 13வது தானே? அன்னமயா ஞானமயா 13வது அத்தியாயம் தானே அது? எதுல படிச்சோம்? 17வது அத்தியாயம் மாதாஜி. ஆஹா, 17வது அத்தியாயத்துல இருக்கு. 17 கிடையாது எனக்கு தெரிஞ்சு. இந்த அன்னமயா ஞானமயா எல்லாம் அங்க வர அதுதான் இருக்கு அதுல. அன்னமயா ஒரு நிமிஷம் 17வது அத்தியாயத்துல இருக்கு. ஒரு நிமிஷம். 5 கோஷாஸ். ஒரு நிமிஷம். அன்னமயா பிராணமயா conscious levels. Okay. ஒரு நிமிஷம். பகவத்கீதையில வருது மாதாஜி. ஆமாமா, நானே
இது ஒன்லி சாப்டர் தான் நான் பார்த்தேன். ஒரு நிமிஷம். 5 கோஷாஸ். எந்த சாப்டர்னு சொல்ல வரலையே. 13 தான். எஸ். 13 தான். 13வது சாப்டர்ல 5வது சாப்டர் கரெக்டா தான் இருக்கு. ஸ்லோகம் தான் எனக்கு சரியா பார்க்கல. ஓகே ஃபைன். 13 கரெக்ட் தான். ஏன்னா சொல்லி பழக்கம் எனக்கு, அதனால அது மனசுல நல்லா பதிஞ்சு இருக்கு. ஓகேதான். ஸோ இந்த இடத்துல நீங்க படிக்கும் பொழுது தைத்திரிய உபநிஷத் பிரம்மபுச்சம், அது பேரே பிரம்மபுச்சம். ஓகே. ஸோ இந்த இடத்துல பிராணமயா ஃபர்ஸ்ட் நமக்கு அத்தியாவசியம். ஒரு ஜீவன் இந்த பிரபஞ்சத்துல உதிக்குதுன்னா, ஏன் தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுது குழந்தைக்கு உணவு போயின்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் உணவு தான் போறது இல்லையா? அதுக்கப்புறம் 7th மந்த் தான் அந்த கான்சியஸ்னஸ், சுவாசத்துக்கான ஒரு இது இல்லையா ஏற்படுறது. ஸோ அதாவது அந்த கான்சியஸ்னஸே நம்ம வந்து பார்க்கறதே வந்து 7வது திங்கள்ல தான் பார்க்குறோம் இல்லையா? ஞானமயா, பிராணமயா. ஸோ ஞானமயா என்பது நம்ம மனசுக்கு பொறுத்த, அதாவது மனசுக்கு சம்பந்தப்பட்ட 3 செயல்கள். அதாவது திங்கிங், ஃபீலிங் அண்ட் வில்லிங். அதாவது நினைத்தல், அடுத்து வந்து அதன் மீது வந்து ஈடுபாடு கொள்ளுதல், அதை வந்து அடையணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஆசையை வந்து வளர்த்துக்கிறது இல்லையா? வில்லிங்னஸ். ஸோ தென் தேர் இஸ் அ பிரம்மன் ரியலைசேஷன் வந்து இறைவன். ஸோ எப்போ வந்து இந்த விஞ்ஞானமயம் என்பது லிவிங் என்டிட்டிஸ் மைண்ட் அண்ட் லைஃப் சிம்டம்ஸ் ஆர் டிஸ்டிங்கிஷ்ட் ஃப்ரம் த லிவிங் என்டிட்டி ஹிம்செல்ஃப். அதாவது ஒரு உயிர்வாழி அவனுடைய சுவாசம் மற்றும் மனது இல்லையா, அந்த இரண்டிலிருந்து வேறுபாடுத்தி பார்க்கக்கூடிய அந்த பக்குவம், தான் யார் என்பதை வந்து உணரக்கூடியது இல்லையா, அந்த நிலை வந்து விஞ்ஞானம். ஆனா அது எதனால நம்ம புரிஞ்சுக்க முடியும்னாக்கா, இறைவனோட சம்பந்தப்படுத்தும் போது மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஓகே. ஸோ மேலும் எப்பொழுது நம்ம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையிலிருந்து நம்ம செயல்படுகின்றோமோ அது வந்து ஆனந்தமயம் என்று சொல்லப்படுகிறது. ஓகே. நெக்ஸ்ட் இஸ் த சுப்ரீம் ஸ்டேஜ், ஆனந்தமயம். எப்பொழுதுமே பேரானந்தமா இருக்கிறது. ஓகே. ஆனா முதல் 3 வந்து இது எல்லாமே இந்த உடல் காலத்துலதான் இயங்கும். ஆனால் அடுத்து இருக்கிறது வந்து விஞ்ஞானமயமும் ஆனந்தமயம் வந்து இந்த உடல் தளத்தை தாண்டி இல்லையா, அதாவது ஆன்ம நிலையில வந்து அனுபவிக்கக்கூடிய பேரானந்தத்தை, தன்னுணர்வை பெறுவது, இறைவனுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை தெரிஞ்சுக்கிறது, அந்த மாதிரி நிலையில தான் அந்த ஆனந்தமயத்தை தெரிஞ்சுப்போம். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த பேராகிராஃப் ஃபுல்லுமே அதுதான். ஓகே. ஸ்ரீல பிரபுபாத 5 லெவல்ஸ் வித்தின் த பாடி, 5 டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் இல்லையா, அன்னமயா, பிராணமயா, அந்த ஞானமயா தான் மனோன்மயான்னு கொடுத்துருக்கு. ஞானமயம் வந்து மனதிற்கு சம்பந்தப்பட்டது. ஓகே. அதாவது இந்த மனது என்பது சில சமயத்துல ஆத்மாவை வந்து நம்ம என்ன பண்றோம், மனசு இல்லையா, சில சமயத்துல உடல், சில இடங்கள் எல்லாம் ரெப்ரசன்டேஷன் வரும். ஏன்னா அந்த இடத்துல அந்த ஒரு குவாலிட்டின்னு சொல்றதை விட அதற்கு சமமான ஒரு நிலையிலிருந்து செயல்படக்கூடிய திறன், அதனாலதான் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிலைக்கு சொல்லப்படுகிறது. ஸோ மனதினின்று இந்த மனசுக்கு சம்பந்தப்பட்ட 3 விஷயங்கள், அதாவது திங்கிங், ஃபீலிங், வில்லிங், அதை பத்தியான விஷயங்கள் இருக்கிறது தான் அதாவது மனோன்மயம் அல்லது ஞானமயம். விஞ்ஞானமயம் என்பது எப்போ நாம இறைவனோட சம்பந்தப்படுத்துறோம் இல்லையா, அதாவது நாம வேறு, இறைவனோட இந்த உடல் வேறு மற்றும் இறைவனுக்கு நமக்கு தான் சம்பந்தம் என்பதை வந்து உணரும் பொழுது, சோ அப்ப இந்த 3 குணங்களோட நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்க ஆரம்பிப்போம் இல்லையா. அப்ப அந்த இயற்கையில வந்து இதெல்லாம் 3 குணங்களோட இருந்துதான் நம்ம செயல்படுறோம்னு நினைக்கும் பொழுது, நமக்கும் இறைவனுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது அது விஞ்ஞானமயத்தை பற்றி வந்து, சோ மேலும் அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில போகும் பொழுது அது ஆனந்தமயலைக்கு போகிறது. ஓகே. ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்ஸ்? இல்ல மாதாஜி. ஓகே. கலாவதி மாதாஜி வாசி. நல்லா புரிஞ்சுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங் மாதாஜி. இன்னைக்கு அட்லீஸ்ட் இத இன்னும் எவ்வளவு இருக்கு, முடிச்சிருமா? முடிஞ்சிடும், இன்னைக்கு முடிச்சிடலாம். வாசிங். நீங்க 2 பேரும் வாசிங். படிக்கவா மாதாஜி?
உங்களதான் படிக்க சொன்னேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாயாவாத தத்துவவாதிகள் ஆனந்தமய நிலையை பரமனுடன் இரண்டர கலக்கும் நிலை என்று கருதுகின்றனர். அவர்களுக்கு ஆனந்தமயம் என்றால் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்றாக மாறுவதாகும். ஆனால் உண்மையில் ஒருமை என்பது பரமனுடன் இரண்டர கலந்து தனது தனிப்பட்ட வாழ்வை ஒருவன் இழந்து விடுவதை குறிப்பதாகாது. ஆன்மீக இருப்பில் கலந்து விடுவது என்பது பூரண நித்தியத்தன்மையும் அறிவும் கொண்ட பரம புருஷனுடனான குண ஒற்றுமையை ஜீவராசி உணரும் நிலையாகும். ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுதே உண்மையான ஆனந்தமயம் அடையப்படுகிறது. அது மத் பக்திம் லபத்தே பராம் என்று பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பரமபுருஷருக்கும் கீழ்ப்பட்ட ஜீவராசிக்கும் இடையில் அன்பு பரிமாற்றம் ஏற்படும் பொழுதுதான் பிரம்மபூத ஆனந்தமய நிலை முழுமையடைகிறது. ஒருவன் ஆனந்தமயம் என்ற இந்த நிலைக்கு வர வேண்டும். இல்லையெனில் அவனது சுவாசம் கொல்லனுடைய துருத்தியின் சுவாசத்திற்கு ஒப்பாகும். அவனது ஆயுள் ஒரு மரத்தின் ஆயுளுக்கு ஒப்பாகும். மேலும் அவன் தாழ்ந்த மிருகங்களான நாய், பன்றி, ஒட்டகம் போன்றவைகளை விட எவ்விதத்திலும் சிறந்தவன் அல்ல. மாயையின் மறைப்புகளுக்குள் ஜீவனுடன் செல்லும் பரமாத்மா ஜீவனைப் போல் கர்ம பந்தங்களில் சிக்கிக் கொள்வது இல்லை. மாறாக இந்த மறைப்புகளுடன் பரமாத்மாவுக்கு உள்ள தொடர்பானது சந்திரனுக்கும் எதன் வழியாக அது காணப்படுகிறதோ அந்த மரக்கிளைகளுக்கும் உள்ள தொடர்பு போன்றது ஆகும். பரமாத்மாவானவர் எப்பொழுதும் அன்னமயம் முதலியவர்களின் ஸ்தூல மற்றும் சூட்சம தோற்றங்களுக்கு மேற்பட்டவர் ஆவார். சத் அசதக பரம். அவர் எல்லா செயல்களுக்கும் அனுமதிகளுக்கும் சாட்சியாக அவைகளுக்கிடையில் பிரவேசித்தாலும் அவற்றிற்கு மேற்பட்டவராகவே உள்ளார். ஒரு விதத்தில் பரமாத்மா சிருஷ்டி பொருட்களுடன் ஒன்றுபட்டவர் ஆவார். ஆனால் அவரது மூல சொரூபத்தில் அவர் எப்பொழுதும் வேறுபட்டவராகவே உள்ளார். இந்த சொரூபத்தில் அவர் 5 கோஷங்களில் கடைசியான ஆனந்தமயம் மட்டுமே ஆவார். எனவேதான் அவரை ஸ்ருதிகள் இங்கு எஞ்சியுள்ள சாராம்சம் அவசேஷம் என்று அழைக்கின்றன. இது தைத்திரிய உபனிஷத்திலும் 2.7 பின்வாறு விவரிக்கப்படுகிறது. ரசோவை சக. பரமபுருஷர் தமது தனிப்பட்ட சாராம்சத்திற்குள் பக்தி தொண்டின் பக்குவான பரிமாற்றத்தை ரச அனுபவிக்கிறார். மேலும் ரசங்களின் விளையாட்டில் தன்னுணர்வு பெற்ற ஜீவன்கள் பங்கேற்பது பிரிக்க முடியாத ஓர் அம்சமாகும். ரசோவை சக ரசம் ஹி ஏவாயம் லப்த வானாந்தி பவதிஹி. அவர் ரசத்தின் பண்புருவமாவார். இந்த ரசத்தை உணரும் ஜீவன் என்னவெல்லாம் நிரம்பியவனாகிறான், இன்பமெல்லாம் நிரம்பியவனாகிறான். அல்லது ஸ்லோகத்தில் வேதமூர்த்திகள் பிரார்த்திப்பது போல் பரமாத்மா ருதம் எனப்படுகிறார். ருதம் என்ற சொல்லுக்கு சிறந்த முனிவர்களால் உணரப்படுபவர் என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி இங்கு பொருளுரைக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யார் வாசிக்க போறீங்க? ஒன்னே ஒரு 2 பேராகிராஃப் வேற யாருன்னா வாசிச்சிருக்கேன். நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க. ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தியின் கருத்து பின்வருமாறு. எல்லா வேத சாஸ்திரங்களிலும் உள்ள கடைச்சொல் சர்வாந்திம ஸ்ருதி ரசோவை சக. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை எல்லையின்றி பெருகும் உன்னத ஆனந்தத்தின் சொரூபம் சர்வ பிரகத்மானந்த என்று குறிப்பிடுகிறது. கோபால தாபுனி ஸ்ருதி உத்தர 96 பின்வருமாறு குறிப்பிடுகிறது. ஏசை ஜாக்கிரத் ஸ்வப்ன சுஷிப்திம் அதீத்ய துர்யாதிதோ கோபால. இடைச்சிறுவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பௌதீக உணர்வுகளான முழிப்பு, கனவு மற்றும் ஆழ்ந்த உறக்கம் ஆகிய நிலைகளுக்கு மட்டுமின்றி 4ஆம் பதியான தூய ஆன்மீக அறிவு நிலைக்கும் மேற்பட்டவர் ஆவார். ஆனந்தமய பரமாத்மா
ஆதி பகவானாகிய கோவிந்தனின் ஓர் அம்சம் மட்டுமே ஆவார். இதை பகவானே அறிவிக்கிறார். விஷ்டப்யாகம் இதம் ருஷ்ணம் ஏகாம் சேன சிஜிதோ ஜகத். என்னுடைய ஒரு சிறு பின்ன பகுதியால் இப்பிரபஞ்சம் முழுவதிலும் பரவி அதை நான் தாங்குகிறேன். பகவத்கீதை 10.42. பரமபுருஷரின் பல்வேறு தனிப்பட்ட ரூபங்களுக்கு இடையில் கிருஷ்ணர் உயர்ந்தவர் என்று சுருதிகள் சாதுரியமாக உறுதிப்படுத்துகின்றன. நாரத முனி பிறகு இதை புரிந்து கொண்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நமஸ்தஸ்மை பகவரே கிருஷ்ணாயாமல கீர்த்தையே கிருஷ்ணா யாமல கீர்த்தையே என்று 45வது ஸ்லோகத்தில் வணங்க இருக்கிறார். ஸ்ரீதர சுவாமி பின்வரும் பிரார்த்தனையுடன் இச்லோகத்திற்கான தமது விளக்கத்தை முடித்துக் கொள்கிறார். நரவபு பிரதிபாத்திய எதி துவயி ஸ்ரவண வர்ணன சமஸ்மரணாதிபிஹி நர ஹரேன பஜந்தீர் நிர்ணாம் இதம் திருதிவத் உத்வசித்தம் விஹ்பலம் ததக. நரஹரி பெருமானே, இந்த மனித ரூபத்தை அடைந்தவர்கள் உம்மை பற்றி கேட்பதன் மூலமும் உமது புகழை பாடுவதன் மூலமும் உம்மை நினைப்பதன் மூலமும் வேறு பக்தி தொண்டுகளின் மூலமும் உம்மை வழிபடவில்லையாயின் துருத்திகளை போல் சுவாசித்துக் கொண்டு பயனற்ற வாழ்வை வாழ்ந்தவர்கள் ஆவார். ஹரே கிருஷ்ண மந்தை. வெரி வண்டர்ஃபுல் இல்லையா ஸ்ரீதர சுவாமி? அதாவது ஒரு கொல்லனுடைய, அதாவது இரும்பு கொல்லனுடைய அந்த இருக்கு இல்லையா அடுப்பு இல்லையா, அது அந்த கீழே பூமியில வந்து தோண்டுவாங்க இல்லையா அந்த அக்னி ஜுவாலை, அது இயற்கையிலேயே வந்து அது வந்து சுவாசிக்கிறதா? கண்டிப்பா கிடையாது இல்லையா. செயற்கை முறையில வந்து அதை சுவாசிக்க வைக்கிறோம் இல்லையா, அதுவும் நம்முடைய செயல்களுக்காக. அது போல இந்த ஜீவன் வந்து இறைவனுக்கு தொண்டாற்ற வேண்டியது தலையாய கடமை. அதை எப்பொழுது இந்த ஜீவன் மறக்கிறானோ அப்பொழுது அவன் வாழக்கூடிய வாழ்க்கை வந்து உபயோகமற்றது அப்படிங்கிறது வந்து நாம அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா, வெறுமனே சுவாசிக்கணுன்றதுக்காக சுவாசிச்சு கொண்டிருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. ஸோ அந்த அடுப்பு வந்து எதுக்கு உதவும்? அந்த பொற்கொல்லன்ற இந்த இரும்பு கொல்லனுக்கு வந்து அவனுக்கு தான் உதவும். அது அவனுடைய செயல்படும் தன்மைக்கு மட்டும்தான், அந்த சமயத்துல மட்டும்தான் அது உதவும். அதன் பிறகு வந்து அது சும்மாதான் இருக்கும். அதாவது வேஸ்டான ஒரு இதுதான் இல்லையா. ஆனா அது அந்த மாதிரியான வாழ்க்கை தான் ஒரு பௌதீக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபருடைய வாழ்க்கை அப்படிங்கறது வந்து நாம நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பேராகிராஃப்ல வந்து மேலும் இந்த அன்னமயா, அதாவது போன எதிர்வண்டில ஸ்லோகத்தினுடைய இந்த பேராகிராஃப் மாதாஜி விட்டுட்டாங்க. அதனால வந்து we'll see. When one develops a relationship, அதாவது யார் ஒருத்தர் இறைவனோட சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்திக் கொள்கிறார்களோ by executing what? Devotional service. அதுதான் கிருஷ்ண உணர்வு, அதுதான் ஆனந்தமயம். ஓகே, ஆனந்தமயம் வந்து அதுதான் blissful life, அதாவது நித்தியத்தன்மை மற்றும் வந்து ஞானத்தை பற்றியுமே கொடுக்க வல்லது, அதன் அடிப்படையில் இருக்குது. சோ வேதாந்த சூத்திரத்தின் பிரகாரம் ஆனந்தமயோ அபியஷா, அதாவது சுப்ரீம் பிரம்மன் அந்த சபார்டினேட் பிரம்மன் ஆர் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அண்ட் அந்த லிவிங் என்டிட்டி. சபார்டினேட் பிரம்மன் யாரு? இந்த ஜீவன்கள், பிரம்ம நிலையில அடையக்கூடிய ஜீவன்கள். அவங்க எப்பொழுதுமே இயற்கையிலேயே வந்து அவங்க ஆனந்தமயத்துல இருக்கக்கூடியவங்க தான். ஆனா இந்த பரபிரம்மன் வந்து எப்பவுமே ஆனந்தமா தான் இருக்கார். ஆனா இந்த ஜீவாத்மா வந்து என்னவா இருக்காரு? கட்டுண்ட நிலையில மாட்டின்டா எப்பவுமே, அதாவது அவஸ்தைக்கு இந்த 3 குணங்களோட உழண்டு கொண்டிருக்கிறார் இறைவனை மறக்கும் பொழுது. ஆனா அதே ஜீவன் வந்து இறைவனை எண்ணி வந்து பக்தி பண்ணும் பொழுது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு செல்றதுக்கான மார்க்கத்தை ஏற்படுகிறார். அதுதான் வந்து பிரம்மபூதா ஸ்டேஜ். பிரம்மபூதா பிரசன்னாத்மா நான் சோஷதி நான் காங்ஷதி இல்லையா. அந்த நிலைக்கு போகும்பொழுது அவருக்கு எந்த விருப்பு வெறுப்புகள் எதுவுமே கிடையாது. So there it is said that in the Brahmabhuta stage of life there is no anxiety or no anchoring. This stage begins when one becomes equally disposed towards all living entities. It then expands to the stage of Krishna consciousness, in which one anchors to render service unto the Supreme Personality of God. இல்லையா, அவங்களுக்கு வந்து எப்பவுமே பகவானுக்கு தொண்டு புரியணும் அப்படிங்கிற அந்த உந்துதல், இந்த மாதிரியான உந்துதல் வந்து ஒருத்தருக்கு வந்து பக்தி சேவையில வந்து இஸ் நாட், அதாவது நம்ம பௌதீகத்துல இருக்கக்கூடிய புலநுகர்ச்சிக்கு இருக்கக்கூடிய
அந்த மாதிரி ஏக்கம் மாதிரி இருக்காது. இது டிஃபரெண்ட். இது அது சிற்றின்பம், இது பேரின்பம் இல்லையா? இது வந்து தற்காலிகமானது, இது நித்தியமானது. எப்பவுமே வந்து நம்ம மனசுல நிலை கொள்ளக்கூடாது. ஸோ ஆங்கரிங் ரிமைன்ஸ் இன் ஸ்பிரிச்சுவல், பட் அது வந்து தூய்மையானதா இருக்கும். இது வந்து அசுத்தமான நிலை என்பது. அதுபோ நம்ம புலன்கள் எல்லாமே வந்து தூய்மையற்ற நிலையில செயல்படுவது பௌதிக தலம், தூய்மையோட செயல்படுவது வந்து ஆன்மீக தலம். அதனால்தான் அன்னமயா, பிராணமயா, ஞானமயா, விஞ்ஞானமயா. அந்த ஹையர் ஸ்டேஜ் வந்து அதாவது ஆனந்தமயம் என்று சொல்லப்படுது. மாயவாதங்கள் என்ன நினைக்கிறாங்க, இறைவனோட நாம் இணைந்து விட்டோம், இந்த ஆத்மாதான் இறைவன் அப்படிங்கறது வந்து ஆத்மாவையே வந்து பரபிரம்மமா நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா பரபிரம்மம் வேறு இல்லையா? சோ ஆத்மா வந்து பிரம்மன் நிலை தான் அடைய முடியும், பரபிரம்ம நிலை, பரபிரம்மன் ஆக முடியாது இல்லையா? அவர் பரா. நம்மலாம் வந்து அதுல வந்து அதாவது அந்த தூசிலையுமே ஒரு தூசி லெவல கூட கிடையாது நம்ம. ஸோ அதனால இறைவனோட இணையும் பொழுது இப்ப நம்ம மேல ஒரு தூசி இங்க உட்காங்க எப்படி இருக்கும்? தூசி இருக்கிற மாதிரியே தெரியாது இல்லையா? கண்ணுக்கே புலப்படாது. அது போன்ற நிலை தான் நம்முடைய வாழ்நிலையுமே, இறைவனுடைய பின்ன பகுதிகளா இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கை. ஓகே, ஸோ இங்கே ஆனந்தமயத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்றாங்க பகவத்கீதா. மத் பக்திம் லபத்தே பராம். அதான் பிரம்மபூதா பிரசன்னாத்மா நா சூஷதி நா காங்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபத்தே பராம். இல்லையா? எப்பொழுது இறைவன் தொண்டுல வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த ஸ்திர நிலையில இல்லையா, தான் யார் என்பதை உணரக்கூடிய நிலையில ஒருத்தர் வந்து நிலை பெறும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துல அதாவது சங்கடங்களோ அல்லது வந்து விருப்பம் கொள்வதற்கோ எதுவுமே கிடையாது. பௌதிக தளத்துல வெறுமனே ஆன்மீக தளத்துல மட்டும்தான் அவங்களுடைய ஆசைகள் எல்லாம் இறைவன் தொண்டாற்றுவது அந்த மாதிரி நிலையில இருக்கும். ஆனா அது இல்லைன்னாக்கா, ஆனந்தமய நிலையில இல்லைன்னா இட் இஸ் லைக் என்னது, ஒரு இரும்பு பட்டறையில இருக்கக்கூடிய அந்த அடுப்பு போலதான். அது எப்ப சுவாசிக்கும்ன்றது நமக்கு தெரியாது இல்லையா? எப்ப அது நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, எப்ப அது வந்து செயல்படும் சொல்ல முடியாது, எப்ப செயல்படாம இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? இட் இஸ் நோ பெட்டர் தேன். இன்னொரு விதத்துலயுமே கம்பேரிஷன் என்னன்னா, அப்படிப்பட்டவங்களுடைய பௌதிக வாழ்க்கையில இருக்கிறவங்க வந்து கேமல் என்னன்னா தன்னையே துன்புறுத்தி கொள்ளும் இல்லையா? அது உண்ணக்கூடிய முட்கள் வந்து நாக்குல வந்து ரத்தம் வரும், அதையும் சேர்த்து அது வந்து மென்று சாப்பிடும். தான் நினைக்கும் அதுதான் அது முள்ளுனுடைய ருச்சி, ஆனா உண்மையிலே தன்னுடைய நாக்குக்கு அதுவே பங்கம் விளைவித்துக்கும். அதே மாதிரி பன்றிகள் வந்து பேராசையோட அதுவே உலகம், அதுவே சொர்க்கம் என்று இருக்கும். குட்டம் குலையில இருக்கக்கூடிய அந்த பன்றிகள் வந்து அந்த இதுல வந்து அதுலயே ஊறிண்டே இருந்தாலும் அதுதான் அதுக்கு சொர்க்கம். நாய் வந்து அலைந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கைகள் தான் நாம வாழக்கூடிய வாழ்க்கை, மனிதர்கள் வாழக்கூடிய வாழ்க்கை. ஸோ அதனால நாம என்னைக்குமே வந்து மரங்கள் எவ்வளவு ஆண்டுகள் வாழ்ந்தாலும் வேஸ்ட் தான் இல்லையா? சில காலம் வாழ்ந்தாலும் நாம நல்ல ஒரு நிலையில இருந்து வாழ்ந்துட்டு போகணும் இல்லையா? ஸோ அது மாதிரி ஸ்ரீல கடைசியில வந்து விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஸோ த லாஸ்ட் வேர்ட் ஆஃப் அத்தாரிட்டி ஸ்கிரிப்சர், அதாவது கிருஷ்ணா இஸ் இன்ஃபினிட்லி எக்ஸ்பேண்டிங். அதாவது அவரை வந்து சர்வ பிரஹத்மானந்தா, அதாவது அவரை இந்த பிரபஞ்சத்திலே வந்து நம்மளால அவருடைய ஆற்றலை வந்து எவ்வளோன்னு மெஷர் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல பகவானுடைய பேரானந்த நிலையை வந்து நம்மளால முழுசா தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா அவரை எண்ணி நாம பக்தி கொள்ளும் பொழுது அந்த பாவத்துல ஒரு துளியாவது நம்ம வந்து என்ஜாய் பண்ண முடியும் இல்லையா? அப்ப அந்த ஒரு துளிக்கே நம்ம என்ஜாய் பண்ணும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் யாராவது பிரார்த்திக்கும் பொழுது பகவான் திருவடிகள் வந்தது அவங்களால பார்க்க முடியுது, கற்பனையில பண்ணக்கூடாது. தானாவே பகவான் திருவடிகளை வந்து தோன்றினா நமக்கு எவ்வளவு ஆனந்தம் இருக்கும் கண்டிப்பா. அப்ப நம்ம ஏதோ பக்தியில ரைட்டா போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு மனசும் நமக்கு கொடுக்கும் இல்லையா? அது எக்ஸாம்பிள் சொல்றேன். ஸோ நம்ம எப்பயுமே பகவானுடைய திருவடிகளை எண்ணிதான் நம்ம பிரார்த்திக்கணும், நம்ம படிக்கிறோம். அதனால ஒருவேளை பகவானுடைய திருவடிகள் தோன்றினால் நம்ம கண்களுக்கு, அதாவது நம்ம கண்ணை மூடிட்டு பிரார்த்திச்சுட்டே இருக்கும்போது பகவானுடைய திருவடிகள் நம்ம கண் முன்னாடி தோன்றினால் எப்படி இருக்கும்? வில் பிகம் மோர் ஹாப்பி இல்லையா? அது போல பேரானந்தத்தை நம்ம ஒரு க்ஷணம் அனுபவித்தாலும், எவ்வாறு நாரத மகரிஷி பகவான தர்சனத்தை சில நொடிகள் தான் பார்த்தார் இல்லையா? அதுக்கப்புறம் அதுக்காக எவ்வளவு ஏங்கினார். ஸோ அதனுடைய மகத்துவம் அப்படிப்பட்டது. ஒரு முறை ஹையர் டேஸ்ட்டை நம்ம வந்து ருச்சிச்சுட்டா அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம அதன் மீது பற்றுதல் என்பது கண்டிப்பாக இருக்காது. ஸோ அந்த ஒரு நிலையில நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இடத்துல அதாவது ஸ்ரீதர சுவாமிகள் சொல்றார், persons who have attained this human form of life uselessly, merely breathing like mellows, if they fail to worship,
சாண்டிங், அதாவது பகவானுடைய புகழ் நாரங்களை சூட்டாமல் கேட்கம், ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இதெல்லாம் செய்யலன்னாக்கா அவங்க வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு? பிரீத்திங் லைக் த பெல்லோஸ், அதாவது ஒரு கொல்லனுடைய பட்டறையில இருக்கக்கூடிய அடுப்பு எவ்வாறு சுவாசிக்கிறதோ அதற்கு சமமாக ஸ்ரீதர சுவாமிகளுமே வந்து எடுத்துரைக்கிறார். ஓகே, ஸோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम